ரஜோகுணம், கரெக்ட். தமோ குணம். ஓகே, நம்ம மெயினா ஃபோக்கஸ் பண்ணது குணங்களை பத்தி ஃபோக்கஸ் பண்ணணும் இப்ப, இல்லையா? ஸோ குணங்களை பத்தி பார்க்கும்போது எப்படி இந்த முக்குணம் இருக்கு இல்லையா? அந்த முக்குணங்கள் அதுல இருந்து என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம. அதுக்கு முன்னாடி உண்மையான உண்மையான துறவி யாரு, அது பார்த்தோம் இல்லையா? துறவிகள் யாரு, துறவுனா என்ன, அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், நல்ல செயல் கெட்ட செயல் என்னன்னு பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் முக்குணங்களால் பாதிக்க இல்ல, முக்குணங்கள் கட்டுப்பட்டு இருக்கும்போது, நம்மளை கட்டுப்படுத்தும் போது அந்த முக்குணங்களில் ஒவ்வொரு குணத்திலும் இருக்கிறவர்களுடைய அறிவு எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல் எப்படி இருக்கும், அவர்கள் செய்பவன் பற்றிய கர்த்தா அவரை பற்றி நாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், அந்த முக்குணங்களில் இருக்க ஒவ்வொருத்தருடைய புத்தி எப்படி இருக்கும், இல்லையா? அதுக்கப்புறம் மன உறுதி எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம நேற்று விரிவாக பார்த்தோம். So, இன்னைக்கு நம்ம 36வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம், 18வது அத்தியாயத்துல இருந்து. ஓகே, we will start with the prayers. அதுக்கப்புறம் நம்ம சாப்டர்ல போலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पाञ्चाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण हरे प्रभु जी। कृष्णा எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 18.36 இருந்து நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ இதுல என்ன நம்ம டீல் பண்ண போறோம்னா, முக்குணங்களுக்கு ஏற்ப சுகம், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ முக்குணங்கள் சுகங்கள் எப்படின்னா, தத்துவ குணத்தில் இருக்கிறவங்க எப்படின்னா, பயிற்சியின் மூலம் சுகத்தை அழித்து சோகத்தை நீக்கக்கூடியது. பயிற்சியின் மூலம் சுகத்தை அழித்து சோகத்தை நீக்கக்கூடிய சத்துவ குணத்தில் ஆரம்பத்தில் விஷத்தை போலவும் இறுதியில் அமிர்தத்தை போலவும் உள்ளது. புத்தியின் தூய்மையிலிருந்து தெரிகிறது. கண்ணுணர்வுக்கு ஒருவனை எழுப்புகின்றது. ஆனால் ரஜோகுணத்தை பார்க்கும்போது எப்படி, புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையும் சுகம். அது எப்படிப்பட்டது? ஆரம்பத்தில் அமிர்தம் போன்றிருந்தாலும் இறுதியில் அது விஷமாகி விடுகிறது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டெம்பரரி. இந்த சுகம் நமக்கு அந்த ஆரம்பத்தில் சுகம் தர மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாம்
நமக்கு அது இறுதியில் விஷமாகி விடுகிறது. தமோ குணத்தில் எப்படி? தன்னுணர்வு பாதையில் உருட்டுத்தனம், ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கம், உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சோகம், இல்ல எஸ்கேபிசம் சொல்லுவாங்க இல்லையா, இல்ல இன்டாக்சிகேஷன் பண்றவங்க, இல்ல கேம்பிளிங் பண்றவங்க, இல்ல இந்த ரெகுலேட்டரி பிரின்சிபிள் ஃபாலோ பண்ணாதவங்க எல்லாம் ஸோ அவர்கள் போதையிலே இருப்பாங்க, மாயையில் தான் இருப்பாங்க. அவங்க இல்லாததை பற்றி நினைத்து, நான் சொன்ன மாதிரி அது சுகம் நினைச்சு கொண்டு எப்படி சுகம் காண்கிறார்கள் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ 40 பதம் 40 அது படிங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, படிங்க பார்ப்போம். நகத் அத்ரி பிருத்திவியாம் வா திவி தேவேஷு வா புனः சத்வம் பிரகிருதி ஜெயர் முக்தம் யத் ஏபி ஹே ஸ்யாத் த்ரிபிர் குணைஹ. இவ்வுலகிலோ உயர் லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையில் இருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. பொருளுரை: ஜட இயற்கையின் முக்குணங்கள் எவ்வாறு அகிலமெங்கும் பிரபு பிரபு ஹரே கிருஷ்ணா, நம்ம அந்த டிரான்ஸ்லேஷனோட ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றோம் நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இவ்வுலகிலோ உயர் லோகத்திலோ உள்ள தேவர்கள் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து விட்டாலே இந்த முக்குணங்களும் நம்மேல் ஆதிக்கம் செலுத்துகிறது. அப்புறம் ஒவ்வொருத்தரும் அவரோட மனநிலைக்கு ஏற்ப என்னாகிறது, ஏதாவது ஒரு குணத்துல அவங்க இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் சொல்றாங்க, நம்ம இந்த முக்குணங்களுக்குள் நம்ம அந்த அந்த முக்குணங்களின் இயக்கத்தில் நம்ம பிடிபட்டால் என்ன ஆகும்? பிறப்பு என்ற இந்த சுழற்சியில் இருந்தால் இருப்போம் நம்ம. ஏன்னா இந்த முக்குணமும் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை கர்ம பந்தனத்தில் ஈடுபடுத்தும். அதனால்தான் இந்த முக்குணங்களுக்கு அப்பால் நாம் செயல்பட வேண்டும் இல்லையா? ஸோ அந்த முக்குணங்களுக்கு அப்பால் செயல்படும் போது நம்ம என்ன, சுத்த சத்துவத்தில் ஈடுபடும் போது நம்ம பகவானில் நாம் இருப்போம். எப்படி பகவானில் நாம் லயிப்போம் அப்படின்னு சொன்னா, பகவானே மனதில் நினைத்து கொண்டு அவருக்கு சேவை செய்து அந்த நிலையில் என்ன ஆகுது, மனதில் இருக்க கழுக்கு எல்லாம் நீங்கி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவருக்காக அர்ப்பணித்து செய்யும் பொழுது அதில் எந்த விதமான கர்ம பந்தனமும் இது நடக்கிறது கிடையாது. ஸோ அதனால இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து விட்டாலே தோன்றிவிட்டாலே எல்லாரும் அந்த முக்குணங்களின் பிடியில் தான் நாம் இருப்போம். அது தேவர்களாக இருந்தால் கூட இல்லையா? ஏன்னால் பகவானின் மட்டும்தான் இதற்கு விதி விலக்கு. பகவானை தவிர பாக்கி எல்லாருக்கும் இது விலக்கு அல்ல அப்படின்னு. ஏன்னா பகவான் எப்படி விதி விலக்கு இதுல? பிகாஸ் பகவானிலிருந்து தான் எல்லாம் தோன்றுகிறது இல்லை? பகவான் மாயாவில் தான் இந்த முக்குணங்களே தோன்றுகிறது, அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜினால இல்லையா? ஸோ இது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிறோம். இவ்வுலகிலோ உயர் லோகத்தில் உள்ள தேவர்கள் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்கள் விடுபட்டவர்கள் எவருமே இல்லை அப்படின்ட்டு. ஸோ யார் அது படிக்கிற 3 இது, தட் இஸ் 41, 42, 43, 44. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 41 படிக்கிறோம். பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி சுபபாவ பிரவைர்குணைஹி. எதிரிகளை தவிக்க செய்பவனே தங்களது சுபாவத்திலிருந்து பிறந்த குணங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, முதல்ல இந்த 3 ஸ்லோகமும் படிச்சிருங்க. 41, 42, 43, 44 ஸ்லோகம் படிச்சிருங்க. ஓகே ஓகே. 42 ஷமோஸ்தமஸ்தபஸ்சௌச்சம் சாந்திர் ஆஜம் ஏவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம சுபாவஜம்.
43 சௌரியம் தேஜோ திருதீர்த்தாக்ஷ்யம் யுத்தே சாப்பிய சாப்பியப்பலாயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச க்ஷாத்ரம் கர்ம சுபாவஜம். 44. कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचार्यात्महं कर्म शूद्रस्यापि स्वभावजं. இப்போ படிக்கலாமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. Thank you. part 2ல நான் இந்த எக்ஸ்பிளைன் வசனங்கள் பண்றேன் மாதாஜி. ஓகே, அதெல்லாம் படிக்கல. இட்ஸ் ஓகே, இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ நான் இது எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, இது என்ன, இந்த 4 ஸ்லோகம் இதுல என்ன நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரே டாபிக் பத்தி. ஓகே, பொருள் இயற்கையின் முறைகளில் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் நமக்கு தெரியல. 4 வகையான ஆசிரமங்கள் என்ன சொல்லுங்க பார்க்கணும் குயிக்கா. வர்ணாசிரமம் கேட்டிருக்கோம் இல்லையா? 4 ஆசிரமம் என்ன? பிராமணா, சத்திரியா, வைசியா, சூத்ராஸ். ஹரே கிருஷ்ணா, வெரி குட். சத்திரியர்கள், நம்ம அதை பத்தி வைசியர்கள், பார்க்க சூத்திரர்கள். ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. இப்போ நம்ம தான் பார்க்க போறோம் எப்படி இந்த முக்குணங்கள்ல எப்படி பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படை 4 வகையான ஸோ என்ன அது? அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளை பிராமணர்கள் செயல்படுகிறார்கள். ஸோ நம்ம முதல்ல குணங்களை பத்தி பார்த்தோம். இப்போ 4 ஆசிரமங்கள் இருக்கிறவர்களை பற்றி பார்க்கிறோம் இப்போ. ஓகே, அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் அதே மாதிரி ஆகிய இயற்கை தன்மையில் பிராமணர்கள் செயல்படுகிறார். ஸோ அதெல்லாம் சத்துவ குணத்தின் கூடிய தன்மை தான் இல்லையா? அதெல்லாம் இப்போ இவங்க எப்படி, சத்திரியர்கள் எப்படி அப்படின்னா சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்தில் பிறந்த செயல். பார்த்தீங்கன்னா அவர் வேலர் இல்லையா? வேலர் அப்படின்னு சொன்னா அவருக்கு இந்த சூரத்தனம் இல்லையா, வலிமை, மன உறுதி, ஸ்ட்ரென்த் இல்லையா சத்திரியர்கள். அதே மாதிரி அவர்கள் எப்படி கொடைவள்ளலாக இருப்பார்கள், நாட்டை காப்பார்கள், பிராமணனை காப்பார்கள் இல்லையா, எல்லா உயிரினங்களை காப்பார்கள். அப்புறம் என்ன, அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேப்பபிலிட்டி இருக்கும், ஆளுந்தன்மை இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்திரிய சுபாவத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த இதெல்லாம் கேப்பபிலிட்டி இருந்தால் அவரு சத்திரியர். இதே விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வியாசியர்கள் இயற்கை செயல்கள். ஒருத்தர் பிசினஸ் விவசாயம் பண்றாரு, இல்ல பசுக்களை பராமரிக்கிறது, வியாபாரம் பிசினஸ் பண்றாங்க. இவங்க எல்லாம் பார்த்தா வைசியர்களுடைய இயற்கை செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்கள் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வார்கள். சூத்திரர்கள் எப்படி மற்ற 3 ஆசிரமத்தில் இருக்கிறவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் சூத்திரர்களுடைய செயல் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனாலதான் நம்ம இஸ்கான்லையும் சரி, நம்ம வேதங்கள்லையும் என்ன நம்ம சொல்லியிருக்கோம், வேதங்கள் சொன்னா இஸ்கான்ல நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. என்ன அது? தட் இஸ் ஒருத்தன் பிறப்பால் ஒரு ஆசிரமத்தில் இல்லை, அவன் அவனுடைய குணத்தால் தான் அந்தந்த ஆசிரமத்தில் இருக்கான். அதனாலதான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நம்மளுடைய சன்னியாசிகள் அதே மாதிரி குருக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற நாட்டில் இருந்துதான் இருக்காங்க இல்லையா? நார்மலா பிறப்பால அவர்கள் பிராமணர்களாக இல்லை, ஆனால் அவர்களுடைய பணியினால், அவர்கள் குணத்தால் பார்த்தீங்கன்னா அவர்கள் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்கிறதுனால அவர்கள் பிராமணர்களாக கருதப்படுகிறார்கள். அதனால்தான் நம்ம துஜபந்துலாம் கேள்விப்பட்டிருக்கோம். துஜபந்து என்னன்னா பிராமணர்களுடைய பந்துக்கள் தான், பிராமணர்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்தந்த குவாலிட்டிஸ் அவர்கள் டிஸ்பிளே பண்ணும்போது அந்தந்த ஆசிரமத்தில் இருக்கிறார்கள் இன்னும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால பிறப்பால் ஒரு சூத்திரன் வீட்டுல பிறந்தால் கூட அவனுடைய செயலால், அவனோட குணத்தால் பிராமணன் ஆகலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 9 to 10 தான் நான் பார்ப்பேன். அப்போ ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ நம்ம வந்து உயர்ந்த நிலையில் வர்றதுக்கு நம்ம பார்க்கணும். உயர்ந்த நிலையை தான் இப்போ நம்ம 4 ஆசிரமத்தோட குவாலிட்டிஸ் தெரிஞ்சிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய அந்த குணத்தின் இது தெரியும், குவாலிட்டிஸ் பற்றி தெரியும். அதற்கேற்ப நம்ம இந்த நிலையில் நாம் வந்து செயலாற்ற வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ அடுத்தது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் குணங்கள் இது அப்படியே இதான் நம்ம பற்றிய கட்டுப்பாடு, தவம், தூய்மை இதெல்லாம் இருக்கிறார்கள். யாரு தத்துவ குணத்தில் இருக்கிறவங்க தான் பிராமணர்கள். சகிப்புத்தன்மை அவர்களுக்கு, நேர்மையாக இருப்பார்கள், அறிவிருக்கும், பகுத்தறிவிருக்கும், ஆத்திகம் இல்லையா, இதெல்லாம் வந்து பிராமணர்களுடைய இது குணங்கள். பார்த்தீங்கன்னா முழுமையா சத்துவ குணத்தினுடைய குணமும் இதே மாதிரி தான் இருக்கும். ஏசியர்களுடைய குணங்கள் என்ன? ரஜோ குணத்தின் ஆதிக்கம் முதன்மை வகிக்கும், தமோ குணத்தின் ஆதிக்கம் 2ஆம் நிலை. இப்போ ரஜோ குணத்தின் ஆதிக்கம் முதன்மையாக இருக்கும், தமோ குணம் ரெண்டு குணமும் இருக்கும் உங்களுக்கு. யாருக்கு? இந்த ஏசியர்களுக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம எதுவும் மிஸ் பண்ணிட்டோம். சத்திரியர்களுடைய குணங்கள் சொல்லிட்டோம். நம்ம சத்திரியர்களுடைய 7 குணங்கள் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு ரஜோகுணம் ஆதிக்கம். பிராமணர்கள் பார்த்தோம் சத்துவகுணம் ஆதிக்கம் இருக்கும். ஆனா ரஜோகுணத்தை சத்திரியர்களுக்கு ரஜோகுணத்துடைய ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கும். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போர், தைரியம், கொடைத்தன்மை, ஆளும் தன்மை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சத்திரிய குணத்துடைய குவாலிட்டிஸ். ஓகே, வைசியர் குணத்துடைய குவாலிட்டிஸ்னா அவர்களுக்கு 3 மேலான குணங்கள். அப்படின்னா அவர்களுக்கு ரஜோ குணத்தின் ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கும், முதன்மை வகிக்கும். தமோ குணத்தினுடைய சில இதுவும் குணங்களும் அவர்களுக்கு இருக்கும். ஸோ ஆதிக்கம் ரஜோகுணம், அந்த 2ஆம் நிலை தமோ குணம். அவங்க என்ன பண்ணுவாங்க? விவசாயம், பசு பராமரிப்பு, வியாபாரம் இதெல்லாம் ஈடுபடுவார்கள். சூத்திரங்களுடைய 2 மெயின் குணம் என்ன? உழைப்பு, மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. தமோ குணத்தின் ஆதிக்கம் முதன்மை வகிக்கும் சூத்திரர்களுக்கு. ரஜோகுணத்தின் ஆதிக்கம் 2ஆம் நிலை. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம சக்திய குணமோ இல்ல பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் கண்டிப்பாக சூத்திரர்களுக்கு இருக்காது. அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிறோம் இதுல இருந்து. ஹரே கிருஷ்ணா. 18.45 யார் வாசிக்கிறீங்க? கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. வாசிக்கிட்டீங்களா பிரபுஜி? ப்ளீஸ் கோ வாசிங்க மாதாஜி. ஸ்வே ஸ்வே கர்மண்ய பிரத ஸ்வே ஸ்வே கர்மண்ய பிரத சம்சித்திம் லபதே ஸ்வகர்ம நிரத சித்திம். தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, தனது குணத்திற்கு தகுந்த கர்மம் அடைய முடியும். நம்ம பகவத்கீதையில முன்னாலே பார்த்துருக்கோம். என்ன சொல்றாங்க? அவர்களுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை எப்படி தெரியும்னா அவர்களுடைய குணத்திற்கு ஏற்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். சூத்திரன் வந்து பிராமணன் இருக்கணும்னு நினைச்சு அதற்கேற்ப வந்து என்ன கண்டிப்பாக வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லாம அவனுக்கு வந்து மற்றவர்கள் அறிவு புகட்ட முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த திறமை, அந்த குவாலிட்டிஸ் கிடையாது. இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம் நிறைய இடத்துல இந்த ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் சொல்லி தட் இஸ் தகுதி இல்லாதவர்களை வந்து ஜாதி அடிப்படையிலோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு அடிப்படையில வந்து முன்னுக்கு புஷ் பண்றாங்க. அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும். ஆனால் வந்து அவர்களை அந்த இதுல வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு வந்து இந்த சூத்ர குவாலிட்டிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு வந்து எதுவுமே
சரியா விளங்காது, அவனுக்கு வந்து அவனுடைய அறிவு நிலை கொஞ்சம் குறைவு, இந்த மாதிரி நிலையில இருக்கிறவர்களே ஒரு டாக்டர் ஆக்கி விட்டுட்டு, அந்த மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட நம்ம போய் இதுக்கு போவோமா, கன்சல்ட் பண்ண போவோமா சொல்லுங்க? ஒருத்தர் வந்து சூத்திர குடும்பத்துல பிறந்தான், ஓகே, அவர்களுக்கு வந்து ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸோ இல்லை சத்திரிக குவாலிட்டிஸோ இருக்கிற அந்த நிலையில் இருக்கிறவர்களுடைய அந்த அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை வேலைக்கு இந்த மாதிரி சூதரனை அப்பாயின்மெண்ட் பண்ண என்ன ஆகும்? அறிவில்லாத ஒருத்தரை ஒரு டாக்டர் ஆக்கிறதுக்கு நம்ம சீட் கொடுத்து ஒரு டாக்டர் ஆக்குனா என்ன ஆகும்? அந்த மாதிரி டாக்டர் கிட்ட நம்ம போவோமா? யாராச்சும் போவோமா சொல்லுங்க? என்ன எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டீங்க? போவோமா போக மாட்டோமா? இல்லைங்க போக மாட்டோம் சார். ஹரே கிருஷ்ணா. போக போக மாட்டோம் மாட்டோம். இல்லையா? அதுதான். ஸோ பிரபுஜி. ஹரே அவர் கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அக்கார்டிங் டு மெரிட் ஒரு சூத்திரன் ஆபீசரா இருக்காரு, ஒரு சத்திரியனா இருக்காருல்ல மாதாஜி. அது பிரபுஜி அக்கார்டிங் டு மெரிட். அதான் வந்து கிளியரா பாகவதம் அதான் சொல்றது. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவமடைய முடியும். அவரவர்களுடைய குணத்திற்கு ஏற்ப, தகுதிக்கு ஏற்பதான் வந்து ஒவ்வொரு செயலையும் செய்ய வைக்கணும். அது இல்லாம நம்ம வந்து ஒரு இல்லாதவரை வந்து நம்ம வந்து ஒரு வேலையில வைக்க முடியாது இல்லையா? வச்சா என்ன டிசாஸ்டர் தான். இப்போ என்ன கூப்பிட்டு வந்து ஓகே ஏரோப்ளைன் ஓட்ட சொன்னா ஏரோப்ளைன் ஓட்ட முடியுமா? கண்டிப்பா டிசாஸ்டர் தான் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி. ஸோ இதே வந்து நம்ம வந்து ஓகே பொலிட்டிக்கல் அஜெண்டா இல்லை வந்து வேற ஏதாச்சும் அஜெண்டாவை உள்நோக்கம் வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா என்ன ஆகும்? பிரச்சனை தான் வரும். அதுதான் நாட்டில் இன்னைக்கு உழவு பிரச்சனை. தகுதி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து சில செயல்களை வந்து செய்யறதுக்கு ஒரு அந்த மாதிரி இருக்கிற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கும்போது தகுதி இல்லாதவர்கள் அவர்களுடைய குணத்திற்கு ஏற்பதான் செயல்முறைப்படுத்துவார்கள் எல்லாவற்றையும். அதனால்தான் கரப்ஷன் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம்னா அவர்கள் சூத்திரர்கள். அவர்கள் அதே மாதிரி தான் நமக்கு அவர் குணத்தை பார்த்தோம், நம்ம அதே மாதிரி நம்ம பார்த்தோம் தமோ குணத்தில் இருப்பாங்க. அவர்களுடைய செயல் அது. ஸோ நம்ம சூதர்களை வந்து நம்ம வந்து பெரிய ஒரு நிலையில் கொண்டு வந்தால் அப்படிதான் இருக்கும் இல்லையா? இப்போ 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படித்தவர்கள்லாம் எஜுகேஷனல் இதை வந்து லீட் பண்ணா அவங்களுக்கு என்ன தெரியும்? பாவம், அவங்களுக்கும் தெரியாது. அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டே வந்து ஒரு வரி கம்மியாக இல்லை இல்லையா? ஸோ ரொம்ப வந்து தகுதி ரொம்ப முக்கியம். தகுதி இல்லாதவர்கள்னால பிரச்சனை தான் வரும். அவர்களுக்கு உயிர்த்தான குணத்திற்கு ஏற்ப இல்லை அவரவர்களுடைய குணத்திற்கு ஏற்ப தகுந்த கடமைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்த எல்லாம் உன்னதமான நிலையில இருக்கும். அதே மாதிரி சூத்திர குணம் இருக்கிறவங்க வந்து நான் வந்து கம்பெனியோட சிஇஓ இருக்குன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்றது அதெல்லாம் கிடையாது. தகுதி இல்லாதவன் வந்து ஒரு நிலையில் இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. செயல்களை தான் அவர்கள் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்று என்னிடம் கேட்பாயாக. எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை கிருஷ்ணரணி வரக்கூடிய இந்த ஸ்லோகங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 46 யார் படிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபு. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே யத கிருஷ்ணா. பிரவృத்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யச்ய சித்திம் விந்ததி மாணவக. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்றாரு இங்க? யாரிடமிருந்து எல்லா வாழிகளும் தோன்றினாரோ, யாரிடமிருந்து எல்லா வாழிகளும் தோன்றியது? பகவான் கிட்ட இருந்து பிரபுஜி. பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து. யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ யார்? பகவான் கிருஷ்ணன். அந்த பகவான் கிருஷ்ணன் அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். எப்படி நம்ம பகவானை வழிபட வேண்டும்?
அவரவர்களுடைய சொந்த கடமையை செய்ய வேண்டும். சொந்த கடமை அப்படின்னா நம்ம போன இதுல பார்த்தோம். தட் இஸ் ஒவ்வொரு குணத்திற்கேற்ப அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள். பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருந்தால் பிராமணனாக இருந்து பிராமணன் செய்யக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். சத்திரிய குவாலிட்டிஸ் இருந்தால் சத்திரியனாக இருந்து எல்லாம் செய்ய வேண்டும். அதே மாதிரி தான் வியாசியர், அதே மாதிரி சூத்ரர். ஸோ ஒவ்வொருத்தர் அவரவர்கள் இதோடைய உள்ளர்த்தம் என்னன்னா அவரவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட செயல்களை மட்டும்தான் செய்ய வேண்டும், மற்ற செயல்களை அவர்கள் செய்யக்கூடாது. இங்க அர்ஜுனுக்கு எப்படி வலியுறுத்துறாரு? அர்ஜுனா, நீ ஒரு போராளி, நீ ஒரு சத்திரியன், உன் கடமையை நீ செய்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு அவர் வலியுறுத்துறார். நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப நம்ம ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அவரவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட செயல்களை செவ்வன செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நாம் பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அனைவரும் பக்குவம் அடையலாம் அவர்கள் கழுந்த கடமைகளை செய்வதால், கழுந்த கடமைகளை பின்பற்றுவதால் பகவானே என் கடமைகளின் மூலமாக என்னிடம் திருப்தி அடைகிறாக. அதுதான் நம்ம சொல்றோம், நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று. அதுதான் இங்க சொல்றாங்க. முழுமுதற் கடவுளை வழிபடுவது எங்கும் நிறைந்தவர், எல்லாவற்றுக்கும் மூலம் யாரு? கிருஷ்ணர். உங்கள் கடமைகளை அவர்களுக்கு சேவை செய்வதற்காக செய்யுங்கள். நம்ம எது செய்தாலும் பகவானை சேவை செய்வதற்கு தான் நம்ம செய்யறோம்னு சொல்லி அந்த மூடிலும் நம்ம செய்யணும். அந்த மனநிலையில் நாம் செய்யும் போது பகவானை நாம் செய்யக்கூடிய செயல்களும் பலன்களும் சரி, அது செய்யக்கூடிய காரியங்களும் சரி, அவரை சென்றடையும். இறைவனான ரிஷிகேஸ்வரன் சேவையில் புலன்களை ஈடுபடுத்துங்கள். நம்ம எது செய்தாலும் பகவானுக்காக சேவை செய்து நம்மளோட புலன்களை அதில் நாம் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிகிறது. 47 யார் வாசிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹ பரதர்மோ ஸ்வனுஷ்டிரா சர்ஷிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட்ட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பாருங்க, ரொம்ப நல்லா கிளியரா அந்த படமே நமக்கு இந்த கருத்தை நமக்கு எடுத்து சொல்லுது. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட மற்றவர்கள் கடமையை நீ செய்யாதே அப்படின்ட்டு சொல்ற. எப்படி? எதனால அப்படின்னா, மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. You do your duty first. Don't try to do somebody else's duty. So ஒரு சத்திரியன் சத்திரியனுடைய கடமையை செய்யணுமே தவிர ஒரு சூத்திரனுடைய கடமைக்கு செய்யக்கூடாது, இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு நிச்சயப்பட்டுள்ள செயல்களை செய்ய வேண்டும். பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் அவர்கள் செய்யணும். அதனாலதான் சொல்றாங்க, தன்னுடைய சொந்த கடமையில் அவர்கள் பர்ஃபெக்ஷன் இல்லைனாலும் பரவாயில்ல, சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. இந்த படத்துல பாருங்க, மங்கீஸ் இருக்கு, இங்க பெங்குவின், யானை, ஃபிஷ் இதெல்லாம் இருக்குல்ல, சீல், இந்த மாதிரி பல விரும்பியும் இருக்கு. ஸோ இங்க ஓகே, இந்த மரத்துல யார் ஃபர்ஸ்ட் ஏறுறீங்களோ அவங்க இந்த இதுல போட்டியில வின் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு போட்டி சிறந்ததா? ஹரே கிருஷ்ணா. மங்கி தான் ஏறும் பிரபுஜி. ஆமா, அதுதான். சோ இந்த மாதிரி ஒரு போட்டி வைக்கிறதே தப்பு இல்ல ஃபர்ஸ்ட். சோ அதே இந்த ஒரு யானை கிட்ட இல்ல ஒரு யானை மரத்தின் மேல ஏறதுக்கு அது ட்ரை பண்ணா அது கரெக்டா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? யானை எப்படி மரத்தின் மேல ஏறும்? அதான் யானை அதற்கு யானை அந்த போட்டியிலே கலந்து கூடாது, அது அதோடைய தர்மம் கிடையாது, இல்லையா? சோ அந்த மாதிரி
இந்த இதுல இந்த ஸ்லோகத்தினுடைய உள்நோக்கம் என்ன? நம்மகிட்ட நமக்காக விதிக்கப்பட்டுள்ள செயல்களை நாம் செவ்வன செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய செயலை நாம் எடுத்து செய்யக்கூடாது. ரொம்ப கிளியரா தான் சொல்றாங்க. பிராமண சூத்திர வேலைக்கு போது சூத்திரம் பிராமணனுடைய நிலைக்கு செல்றது உகந்தது கிடையாது. So don't do others' duty. You do your duty. மற்ற டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இன்னும் மியூட் பண்ண நல்லா இருக்கும். ஓகே, எல்லாரும் மியூட் பண்ணுங்க. பேசும்போது மட்டும் அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையை ஈடுபடுவதே சிறந்தது. ஒருவனது செய்ய வேண்டும். பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஸோ விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்யும் பொழுது பாவ செயல்களால் அவன் பாதிக்கப்படுவதில்லை. இதே மாதிரி அவனுக்கு விதிக்கப்படாத செயல்களை செய்யும் போது அது அர்த்தம் என்ன? கண்டிப்பாக பாவ விளைவுகள் பாதிக்கப்படும். ஸோ அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செவ்வன செய்ய கொடுங்கள். அது தவறுந்தாலும் பரவாயில்லை. ஆனால் மற்றவரது கடமையை ஏற்று செய்வது உகந்தது அல்ல அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸோ மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டால் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பது சிறந்தது. பலன் என்ன? பாவ விளைவுகளால் இன்னும் பாதிக்கப்படுவதில்லை. ஸோ பரமபுருஷருடைய தொண்டராக செய்யப்பட்டால் எந்த செயலும் இழிவானது அல்ல. பகவானுக்காக நம்ம எதை செய்தாலும் அது இழிவானது கிடையாது. டிஸ்டர்பன்ஸ் வருது இல்ல, இங்க இருந்து என்னன்னு தெரியல. சுரேஷ்குமார் பிரபுஜியோடைய இதுல கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. சுரேஷ்குமார் பிரபு பேசும்போது நீ சரி பேசும்போது அன்மியூட் பண்ணி பேசுங்க எல்லாரும். ஓகே, தேங்க்யூ. ஏன்னா திடீர் வரும்போது அந்த ஃப்ளோ வர மாட்டேங்குது, திடீர்னு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால அதான் சொல்றேன். தேங்க்யூ. ஸோ பரமபுருஷோட தொண்டனாக செயல்பட்டால் எந்த செயலும் இழிவானது கிடையாது. பகவானுக்கு வேண்டி எந்த செயல் செய்தாலும் சரி, நம்ம பூ கட்டுறோம் சரி, இல்லை பகவானுக்காக நம்ம கிளீன் பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம பூஜை செய்தாலும் சரி, எந்த நிலையில் எந்த செயல் நம்ம பகவானுக்காக செய்யும் போதும் அது இழிவானதாக இருக்காது. உன்னதமான செயல் அது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆட்டோமேட்டிக்கா பகவானுக்காக செய்யும் போது என்ன ஆகும்? அவன் குணம் எப்படி இருக்கும்? சத்துவ குணத்துல தான் இருக்கும் இல்லையா? சுத்த சத்துவத்தில் என்னன்னா கூட சத்துவ குணத்துல தான் இருக்கும். நன்மை தான் மனதில் இருக்கும், புலன் இன்பத்துல இருக்காது, பல நோக்கு செயலா இருக்காது. அதனால சொல்றேன், பகவான் பரமபுருஷருடைய தொண்டாக செயல்பட்டால் எந்த செயலும் இழிவானது அல்ல அப்படின்னு தெரியுது. அர்ஜுனனை போலவே பரமபுருஷ பகவானின் பரம காரணங்களுக்கு சேவை செய்வதற்கு மட்டுமே செயல்பட முடியும். நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? அர்ஜுன மாதிரி பகவானுக்கு திருப்திப்படக்கூடிய செயல்கள், பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் தான் ஈடுபட வேண்டும் இல்லையா? அர்ஜுனனுக்கு முதல்ல கன்ஃபியூஷன் இருந்தது. அதுக்கப்புறம் பகவான்கிட்ட சரணடைந்து அப்புறம் என்ன சொல்றாரு? பகவான் எல்லாம் எடுத்து வைக்கிறார் இல்லையா? இதெல்லாம் எடுத்து வைக்கிறார். அப்ப என்ன அர்ஜுன் சொன்னா, பகவானே ஸோ ஐ ஃபுல்லி சரண்டர். அப்போ பகவான் கிளியரா அவருக்கு என்ன சொல்றாரு? அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமையை நீ செய்ய வேண்டும். போர் தான் அவனுக்கு என்ன, ஒரு சத்திரியன் போர்க்களத்துல புறமுது காமிச்சு ஓடக்கூடாது இல்லையா? போர் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது அவரு. ஏன்னா சத்திரியன் என்பது கடமை அது. ஓகே, 48 படிங்க மச்சாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் படிக்கட்டுமா? பிரபு படிக்கிட்டு அடுத்து நீங்க படிங்க மாதாஜி. ஓகே,
ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபு. சகஜம் கர்ம ஹரே கிருஷ்ணா. கௌந்தேய சதோஷமபி ந த்யஜேத் சர்வாரம்பா ஹி தோஷேன தூமே நாக்னிரிவாவ்ருதாக. நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதைப் போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா வந்து நம்ம வந்து நமக்காக விதிக்கப்பட்டுள்ள செயல் வந்து நாம் எஸ்கேப் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப கிளியர். நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதைப் போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. என்ன சொல்றாரு அவர்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஒண்ணுமே கேட்கல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இருங்க மாதாஜி, பிரபுஜி சைட்ல கொஞ்சம் இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு. இப்ப கனெக்ட் ஆயிடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எது எக்ஸ்பிளைன் ஹரே கிருஷ்ணா. நான் எது எக்ஸ்பிளைன் பண்ற வரைக்கும் நீங்க கேட்டீங்க கரெக்டா இருக்குல்ல? சொல்றது கேக்குதா? பிரேக் ஆகி கேக்குது பிரபுஜி. ஆக்சுவலா ஹரே கிருஷ்ணா. am I audible? சொல்றது கேக்குதுங்களா? பிரேக் ஆகி கேக்குது பிரபுஜி. கேக்குது, ஆனா விட்டு விட்டு கேக்குது.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இப்ப கேக்குதா? கேக்குது பிரபுஜி. ஓகே. திடீர்னு I have a very bad connection. தெரியல என்னன்னு. ஓகே, பரவாயில்ல இல்லையா அப்போ? இப்போ ஓகே பிரபுஜி, இப்ப பிரேக் ஆகாம கேக்குது பிரபுஜி. ஓகே ஃபைன். நான் எந்த இடத்துல கட் ஆச்சுன்னு தெரியல எனக்கு. திருப்பியும் ஸ்லைட்டா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. 48th ஸ்லோகம் பிரபுஜி. அது ரைட்டு. நான் வந்து ஐ வாஸ் எக்ஸ்பிளைனிங் இதுல இல்ல, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் ஆமா பண்ணிட்டு இருந்தேன். ஆமா. ஓகே ஃபைன். ஓகே, நோ ப்ராப்ளம். சிலதெல்லாம் இந்த மாதிரி நடக்கும். யூ ஹேவ் டு ஃபேஸ் இட். தேங்க்ஸ். ஓகே, நம்ம என்ன பார்த்தோம்னா, நெருப்பு புகையால் சூழப்பட்டு இருப்பதைப் போல ஒருவன் முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டிருக்கிறது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தன் இயற்கையில் தோன்றிய தொழிலை ஒருவன் ஒருபோதும் தொடரக்கூடாது. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய விதிக்கப்பட்டுள்ள செயல்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து சில சமயத்துல பிரச்சனைகள் உண்டாகலாம். ஸோ நம்ம வந்து பர்ஃபெக்ஷன் அடைய முடியாமல் இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் கூட, சில தோஷங்கள் தோன்றினால் கூட, நாம் நமது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒரு காலும் துறக்கக்கூடாது. நமக்கு நிச்சயிக்கப்பட்டுள்ள நம்மளுடைய அந்த செயலை, தொழிலை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். அதான் எக்ஸாம்பிள். அர்ஜுனர் வந்து ஒரு சத்திரியன். அவர் செய்ய வேண்டும்? அவர் போர் புரிந்தே ஆக வேண்டும். அவர் போர் முனைக்கு சென்ற போர் புரிய மாட்டேன்னு சொல்றது உகந்தது அல்ல அப்படின்ட்டு. நமக்கும் அதே மாதிரிதான், ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு விதிக்கப்பட்டுள்ள செயல்களை நாம் செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு நாம் செய்ய மாட்டோம், நான் வேற இன்னொரு வேலை செய்யறேன்னு சொன்னா சரிப்பட்டிருக்கும். இது நம்ம கிளியரா இந்த ஸ்லோகத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ எந்த வர்ணத்தராக இருந்தாலும் ஒருவர் தனது செய்யும் தன்னுடைய செயல்களின் பலனை பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் இணைப்பதன் மூலமாக பக்குவம் அடைய முடியும். ஸோ நம்ம எந்த வர்ணத்தில் இருந்தாலும், எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் என்ன, நம்முடைய செயல்களை எல்லாம் பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தும் போது என்ன ஆகுது? நம்ம அதெல்லாம் பக்குவமான நிலையில் நாம் செயல்பட முடியும் அப்படின்னு நம்ம தெரியும். ஸோ பகவானுக்காக செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வந்து பக்குவமானதே அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ 3 மாற்றங்கள் என்ன இப்போ நம்ம பார்க்க போறது அப்படின்னா, 49ல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஞானத்தின் மூலம் கர்ம விளைவுகளிலிருந்து விடுபடுதல். 50லேருந்து 53 பிரம்மனுடைய நிலை. 54லேருந்து 55 தூய பக்தி தொண்டு. இதை நம்ம வந்து பார்க்க போறோம் இப்போ. ஓகே, 49 யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கிறேன் குருஜி. மாதாஜி வாசி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசக்த ஹரே புத்தி கிருஷ்ணா. சர்வத்ர ஜிதாத்மா விகத சுப்ருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. பொருளுரை படிக்கட்டுமா? வேண்டாமா? சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஸோ அந்த இந்த மாதிரி நிலை யார் இருக்க? இந்த மாதிரி நிலையில சுய கட்டுப்பாடு உடையவர்கள் யாருன்னா தன்னுணர்வு பெற்றவர்கள் இல்லையா? பற்றற்ற மற்ற எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடியவர்கள். ஸோ இந்த பௌதிக சுகத்திலிருந்து எல்லாம் புறக்கணிச்சு இல்லையா? அப்படின்னா சந்நியாசம், தட் இஸ் துறவு. துறவை பயிற்சி செய்வதால் அவன் முற்றிலும் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு துறவை பயிற்சி செய்வதால் என்ன ஆகிறது? கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவர்கள் என்ன? கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைகிறான். யாரு? சுய கட்டுப்பாடுடையவன் இல்லையா? தன்னுணர்வு பெற்று சுய கட்டுப்பாடு, following 4 regulative principles,
சத்துவ குணத்துல மட்டும் இல்ல, சுத்த சத்துவ நிலையிலிருந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து, பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும்? பகவானுக்கு பிடித்த செயல்கள் இல்ல, பகவானுக்காக செயல்படும் பொழுது, மற்ற அந்த மாதிரி செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கா மனதில் வந்து பௌதிக சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு அவன் தோன்றாது. அவன் அந்த பௌதிக சுகத்தை எல்லாம் வந்து புறக்கணித்துதான் இல்லையா அந்த நிலையில் இருக்கிறோம். அப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா துறவை பயிற்சி செய்வதால் துறவு நிலை இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகிறான். கர்ம பந்தனமே இருக்காது. அந்த அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவன் என்ன ஆகுது? மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, கர்ம பந்தனம் மற்ற நிலையை அவன் அடைகிறான். சில பிரபுபாதருடைய படனம் போட்டு இல்லையா, அவர் எல்லா கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டார் இல்லையா. அவர் வந்து பகவான் இவற்றை தான் எப்போ நித்தியமாக நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த மாதிரி நிலை. ஸோ நம்மளாம் அந்த நிலைக்கு வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா. we have taken the steps. நம்ம வந்து என்ன பண்றோம்? நம்ம சாதன பக்தி இல்லையா, நம்ம செய்யக்கூடிய சாதனைகள் எல்லாம் நம்மளை எல்லாம் அந்த நிலைக்கு நம்மளை அழைத்து செல்லக்கூடிய செயல்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். துறவின் பக்குவ நிலை என்ன? புத்தி பௌதிக விஷயங்களில் பற்றுதலிருந்து விலகி இருக்க. அசக்த புத்தி சர்வத்திர, எல்லா இது சர்வம் இதுல இருக்கணும். இந்த மாதிரி அசக்த புத்தினா பௌதிக விஷயங்களுக்கு பற்றற்ற நிலை அப்படின்ட்டு. மனம் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது, ஜிதாத்மா, மனதை கட்டுப்படுத்துகிற நிலை. பௌதிக ஆசைகள் இல்லாமல் விகத ஸ்வரூப, எல்லா செயல்களிலும் பலன்களை துரத்தல் அப்படின்னா பகவானுக்கு அர்ப்பணித்தல். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, அந்த மாதிரி நிலையில் இருந்தால் நமக்கு கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை பெறலாம். அது உன்னதமான நிலை அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஒருவன் தன்னை நான் எப்பொழுதும் பரமபுருஷன் அம்சம், அதனால் எனக்கு செயலின் பலன்கள் சுகிக்க எந்தவித உரிமையும் இல்லை என்று நினைக்க வேண்டும். இதுவே உண்மையான துறவு. இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மந்திரம் ஒண்ணு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம் இல்லையா. ஈஷா விஷய இதம் சர்வம், எல்லாவற்றுக்கும் யார் முதலாளி? அவர் தான், பகவான் தான் இல்லையா. இஸ் த ப்ரொப்ரைட்டர் ஆஃப் எவ்ரிதிங். நமக்கு எல்லாம் அவரவர்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருக்காரு. கோட்டா, எல்லாருக்கும் ஒரு கோட்டா. அதுக்கு மேல நம்ம எடுக்கக்கூடாது. அப்படின்னா அதை என்ன திருடுற மாதிரியும். அதே மாதிரி பேராசைப்பட்டு எடுக்கும்போது என்ன, அது பேராசைப்பட்டு எடுப்பவங்க யார்? திருடன் தான் இல்லையா. அப்படின்ட்டு இந்த பர்போர்ட்ல ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. நீங்களாம் படிக்க போறீங்க லெவல் 3ல. ஸோ நம்ம எப்பொழுதும் பரமபுருஷன் அம்சம், அதனால் எந்த செயலின் பலன்களை சுகிக்க எந்தவித உரிமையும் இல்லை. ஏன்னா இந்த சுகங்களை சுகிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? பகவானுக்கு மட்டும்தான். ஹி இஸ் த சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ 18.50 to 53 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபு. சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததா பிரம்மணோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானச்யாய பராபதம் புத்தயா விசுத்தயா யுக்தோ திருப்யாத்மானம் நியம் யச்ச சப்தாதீன் விஷயாம்ஸ் त्यक्त्वा रः द्वेषो व्युक्तश्च विलिक्त सेवी लक्वासु यद वाक् गया मानस ध्यान योग परो नित्यं वैराग्यं समुपाश्रितः अहङ्कारं बलं दर्पं कामं क्रोधं परिग्रहं विमुच्य निर्मह शांतो ब्रह्म பூயாச கல்பத்தே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான்
தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதை என்னிடமிருந்து கேட்பார்கள். என்ன சொல்றாரு? இந்த பிரம்மனை எப்படி அடையிறது, அந்த பக்குவ நிலையை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி, புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதினை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருள்களை உரிமை ஏற்படுத்திலிருந்து விடுபட்டு உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உணர்த்தப்படுகிறான். ஸோ அந்த உயர்ந்த நிலை அடையணும்னா என்ன? குவாலிட்டிஸ் கிளியரா சொல்றது. தூய்மையான புத்தி, உறுதி, மனக்கட்டுப்பாடு இல்லையா? ஸோ புலனுகர்ச்சி பொருள்களை கம்ப்ளீட்டா துறந்து வெறுப்பு ரெண்டு சமநிலை, எப்பொழுதும் சமநிலையில் இருந்து கொண்டு தனியிடத்தில் வாழ்ந்து அப்படின்னா இந்த கலிகாலத்துல என்ன தனியிடம் அப்படின்னு சொன்னா பக்தியிலே மூழ்கி, அதே மாதிரி நம்மளுடைய இந்த சத்சங்கம் இல்லையா, தட் இஸ் we have to be with devotees இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற நிலையில் இருந்து குறைவாக உண்டு தேவையானது மட்டும்தான். நம்ம சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல we have to eat to live, not live to eat. நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக வாழக்கூடாது, வாழ்வதற்கு சாப்பிடணும். அந்த அளவு தான். குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சு, பிகாஸ் உடல் மனம் பேச்சு மூணும் வந்து கட்டுப்படுத்தணும். பேச்சு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் இல்லையா? வாய் அந்த அளவுக்கு மீறி பேச ஆரம்பிச்சாவே மனம் உடல் எல்லாம் வந்து வழி தவறிப்படுவிடும். மனத்தை கட்டுப்படுத்தணும். உடலை வந்து நம்ம அந்த செயல்களுக்கு, என்ன செயல்களுக்கு உபயோகப்படுத்தணும்னா கிருஷ்ணரை பிரீதிப்படுத்திக் கொண்ட செயல்கள், அந்த மாதிரி நிலையில் நாம் இருக்கணும். எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து அப்படின்னா மகாமந்திரத்தை நம்ம ஜெபிக்கலாம். அதே மாதிரி பகவானே எப்போ நினைத்து கொண்டிருக்க வேண்டும். பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, இது ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ எல்லாம் இருக்கக்கூடாது நமக்கு. அதே மாதிரி லஸ்ட் இல்லையா, காமம் இருக்கக்கூடாது. கோபம், இந்த மாதிரி ஜடப்பொருள்கள் உரிமை, நான் தான் என்னது அப்படின்னு அந்த உரிமை எதுவும் எடுக்காமல் பகவானுடைய எல்லாம் வந்து பகவானுடையது. இப்போ நமக்கு ஏதாச்சும் அளிக்கப்பட்டிருக்குதுன்னா அது நம்ம பகவானுக்கு சேவை செய்யறதுக்கு வேண்டி நமக்கு அளிக்கப்பட்டிருக்குன்னு நினைத்து அந்த உணர்வோடு நம்ம செயல்பட வேண்டும். அந்த மாதிரி இருக்கிற நிலையில் அப்படியே ஒரு மனிதன் வந்து இருந்தால் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உணர்த்தப்படுகிறது. இப்போ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா தன்னுணர்வு வரும். என்ன தன்னுணர்வு? தான் பகவானுடைய ஒரு விண்ணப்பகுதி, நான் பகவானுடைய நித்திய சேவகன், பகவானுக்கு நான் நிச்சயமாக சேவை செய்யும் பொழுது எனக்கு பரமானந்தத்தில், நிச்சயமாக பரமானந்தத்தில் நான் செயல்பட்டு இருக்க முடியும் அப்படின்ட்டு அவனுக்கு அந்த தன்னுணர்வு அவனுக்கு உண்டாகும். இல்லாவிட்டால் மீண்டும் மீண்டும் இந்த காமக்ரோதம், லோபம், இதனால் என்ன வரும்? மனசுல சஞ்சலம் வரும் இல்லையா? திருப்பி நம்ம இந்த will be lamenting இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மனசுல ஒரு விதத்திலும் இந்த ஆனந்தம் என்பது வராது. பொறாமை தான் இதுக்கு நிறையும். மற்றவர்கள் தீங்கு செய்யத்தான் தோன்றும். விக்கர்மால் தான் ஈடுபடுவோம். அந்த மாதிரி தான் நிலையில் போவோம். நம்ம தன்னுணர்வு பெற்று பகவானை சென்றடையறதுக்கு நாம் மேற்கூறிய அந்த செயல்களில் ஈடுபட வேண்டும். புத்தி, மனம், பேச்சு எல்லாம் நம்ம கட்டுப்படுத்த வேண்டும், சமநிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு பகவான் கூறுகிறார். அதுதான் கிளியர். ஞானம் என்ன? மனம் தூய்மை அடை, ஞானத்தினால் மனம் தூய்மை அடைகிறது. உறுதியோடு செயல்பட்டு மனதை கட்டுப்படுத்தி, புலன்களை கட்டுப்படுத்தி, நம்ம வந்து நம்மளுடைய விருப்பு வெறுப்பு இருந்து விடுபட்டு நம்ம முழுமையான கட்டுப்பாட்டோடு நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் பிரம்ம நிலையை அடையலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ பிரம்ம நிலையை அடையும் வழிமுறை அப்படின்னா அந்த டெம்ப்ளேட் என்ன? உடலின் தளத்தில் அடிப்படையில் எழும் எல்லா கெட்ட குணங்களும் விடுதலை. அது பௌதிக தளத்தில் இருக்கக்கூடாது, உடல் தளத்தில், நம்ம ஆத்மா தளத்தில் இருக்க வேண்டும். பொய் அகங்காரம், பால் செய்து இருக்கக்கூடாது. பால் செய்து இருக்கும்போது என்ன? இந்த உடல் நான் அப்படின்னு அது அகந்தை வந்துடுது.
பொய்யான வலிமை. முன்னேறி பார்த்தோம் இல்லையா? பொய்யான வலிமை. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், பகவானை நினைக்காம நான் தான் என்னுடைய எல்லாத்துக்கும் காரணம் நினைச்சா அது போச்சு இல்லையா? காமம், அண்ணன் அளவு கடந்த டிசையர்ஸ் இல்லையா இருக்கக்கூடாது. கோபம் கிட்டாத பொழுது நமக்கு கோபம் வரும் இல்லையா? ஏதாவது ஒன்று நினைச்சு அதுக்கு நம்ம பிரயத்தனிச்சு அது கிடைக்கலன்னா கோபம் வந்துடும் நமக்கு. ஜட பொருள்களை ஏற்றல் உரிமை உணர்விலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் பற்றுதல் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். 18.54 படிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நிறைய வாட்டி நம்ம எல்லாரும் கோட் பண்ணுவாங்க. வெரி நைஸ் ஸ்லோகம். படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரம்ம ஹரே பூதக கிருஷ்ணா. பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சமஹ சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவனை என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர் வாழியிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டனாகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அது. பிரம்மபூதா ஸ்டேஜ். பிரம்மபூதா பிரசன்னாத்மா. ஸோ இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வைங்க. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன், தெய்வீகமான நிலை தான் தன்னுணர்வு பெற்றிருக்கிற நிலை. என்ன சொல்லணும்? பிரம்மபூத நிலை. இவ்வாறு தெய்வீக நிலை பெற்றவன் உடனடியாக பிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். நம்ம பிரம்மனை உணர்ந்தால், பகவானை உணர்ந்தால் உடனடியாக நம்ம எப்படி இன்பத்தில் நிறைந்திருப்போம். எல்லாம் பகவானுடையது அப்படின்னு நினைத்து பகவானுக்காக நம்ம எல்லா செயல்களும் செய்யும் பொழுது, பகவானே தவிர வேறு எதுவும் மனதில் இல்லாத பொழுது புலனை அடக்கிறது இல்லை. புலன்கள் எல்லாம் பகவான் நம்ம இருக்கும் பொழுது நம்ம பிரம்ம நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம். அந்த பிரம்மபூதா அப்படின்றோம். அந்த மாதிரி இருக்கிற நிலையில நம் இன்பம், மனதுக்குள்ள இன்பம் நிறையும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அந்த நிலை அடைந்தவன் எதற்கும் கவலைப்படுவதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்று நினைக்கிறது இல்லை. பிரம்மபூதா இல்ல அந்த நிலையில் வரும்போது வேற எதுவுமே தேவையில்லை, பகவானை தான் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிற நிலையில் இருக்கிறான். எல்லா உயிர் வாழிகளிடத்தும் அவன் சமநோக்கு கொள்கிறான் இல்ல. தட் இஸ் எப்படி சமநோக்கு கொள்கிறான் அவன்? எல்லா உயிர் வாழிகளிலும் ஜீவாத்மா இருக்கிறது, பரமாத்மாவும் நிறைந்துள்ளார் இல்லையா? ஒவ்வொரு உயிர் வாழியோட அந்த உருவம் எப்படி அவனுக்கு கிடைத்திருக்கு அது நமக்கு தெரியும். அவனுடைய கர்ம பலனா இருக்கலாம், அதே மாதிரி இச்சையா இருக்கலாம் இல்லையா? அதனால்தான் அந்த உயிர் வாழி அந்த பர்டிகுலர் உடலில் இருக்கிறது. ஆனால் அந்த பிரம்மபூத நிலையில் இருக்கிறவர்கள் எதை உடலையே பார்க்குறாங்க? இல்லை, அதுக்குள்ள இருக்கும் ஆத்மாவை தான் பார்க்குறாங்க. ஜீவாத்மாவும் பரமாத்மாவை தான் அவர் பார்க்குறாங்க. எல்லாவற்றிலும் பகவான் நிறைந்துள்ளார் அப்படின்னு சொல்லி பகவானைத்தான் அவர்கள் பார்க்கிறார், பரமாத்மாவை தான் அவர்கள் பார்க்கிறார்கள். எல்லா உயிர் வாழினும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடையும். அந்த மாதிரி நிலை அடையும் பொழுது என்னுடைய தூய பக்தி தொண்டை அடைகிறான் அப்படின்ட்டு பகவான் எடுத்து வைக்கிறார். எப்பொழுதும் அந்த மாதிரி நிலை இருக்கும்போது எப்பவும் மகிழ்ச்சி. பாருங்க, பிரபுபாதர் அவர் எவ்வளோ டஃபா உடம்பு இதா இருந்தது அவருக்கு இல்லையா? ஒரு தட் இஸ் ஒரு அயல் நாட்டுக்கு சென்று இவ்வளவு பெரிய கிருஷ்ணா இயக்கத்தையே அவரு கழித்துள்ளார் இல்லையா? அவர் அங்க சென்ற பொழுது நிறைய ஹிப்பிஸ், கம்ப்ளீட்டா பகவான் என்னன்னு தெரியாதவர்கள் இல்லையா? வாழ்க்கை முறையே தமோ குணத்தில் ஆழ்ந்திருந்தவர்களா இருந்தாங்க. அவர்கள் எல்லாரையும் பக்தர்களா இருந்தார். எவ்வளவு கஷ்டம் இல்லையா? நம்ம ஒரு புக்கு, பகவத்கீதை புக்கு நம்ம செயல்பட்டு வர சொன்னா நம்ம நிறைய பேர் யோசிப்போம், எப்படி போய் இன்னொருத்தர்கிட்ட கேட்கறது அப்படின்னு யோசிப்போம். அப்படி எல்லாம் கிடையாது. இப்போ பிரபுபாதர் நம்ம இந்த ஒரு என்ன சொல்றது, இன்டர்நேஷனல் மூவ்மெண்ட்டே அவர் நமக்கு அளித்திருக்கிறார் இல்லை? எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன், ஏக்கமோ ஆசையோ எதுவும் இல்லாமல், அவருக்காக எதுவுமே நினைத்ததில்லை. கிருஷ்ணர் தான் மனதில் நிறைந்துள்ளது. எல்லா உயிர் வாழிகளும் சமநோக்கு பெற்று அத்தகைய நிலையில் அவன் தூய பக்தி தொண்டை அடைகிறான் அப்படின்னு பார்க்கிறோம்.
டிவோட்டிஸ் எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க, இல்லை வெளிநாட்டவர்கள் தான். கிருஷ்ண தொண்டில் இருக்கும்போது எவ்வளவு ஆனந்தத்தில் இருக்காங்க. தூய பக்தி கொண்டிருப்பவன் ஏற்கனவே பக்தி பூத நிலை அடைந்து விட்டான். அதாவது பூர்ணத்துடன் ஒருங்கிணைந்த பிரம்மபூத நிலையில் உள்ளான். அதனால் என்ன ஆகுது, அவனுக்கு ஆனந்தம் நிறைந்த நிலையில் அவன் இருக்கின்றான். 18.55 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்யாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷேதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிளியரா சொல்லிட்டார் எப்படி இறைவனின் திருநாட்டுக்கு செல்ல முடியும். கிளியரா சொல்றார். பக்தி தொண்டினால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நிறைய முடியும். இறைவனின் திருநாட்டுக்கு செல்லக்கூடிய விசா எப்படி இருக்கு, என்ன குவாலிபிகேஷன்? பக்தி தொண்டு மட்டுமே. பக்தி தொண்டு தான். பக்தி தொண்டு செய்து அந்த நிலை நிறைவேறும் பொழுது ஓகே, விசா உங்களுக்கு ஸ்டாம்ப் பண்ணி கிடைக்கும். எங்க போறதுக்கு? பகவானோட திருநாட்டுக்கு. அப்படி இல்லை, பக்தி தொண்டில் முழுமையான நிலையை எய்தாவிட்டால் நம்ம விசா டிலே ஆகும். பக்தி தொண்டால் மட்டும்தான் ஏன்னா பக்தி தொண்டு செய்யும் பொழுதுதான் பகவானை முழுமுதற் கடவுள் என்று புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாத பக்தி தொண்டு முழுமையா செய்யாதவர்கள் எப்படின்னா, பக்தி தொண்டு ஈடுபடாதவர்கள் என்ன ஆகும்னா, அவர்கள் பகவானை முழுமுதற் கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிருஷ்ணருடன் எல்லாம் விட்டுருங்க, நீங்க கிருஷ்ணர் நீங்க கிருஷ்ணரை நீங்க வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அவர் ஒரு வழி காட்டுவார். இல்ல கிருஷ்ணர் என்ன நினைத்திருக்கோ அதுதான் நடக்கும். அதனால் நீங்க எந்த விதத்திலும் வருத்தப்பட வேண்டியதில்லை. கிருஷ்ணர் பக்தர்களை கைவிட மாட்டார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் அது முழுமையா நம்புறாங்க? ஈவன் டிவோட்டிஸ் கூட நம்ம பார்த்தா யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் எவன் ஒருவன் பக்தி தொண்டில் மட்டுமே பகவானை சென்றடைய முடியும் சொல்லி பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டு அப்படி பகவானை அறிந்து கொள்ள முற்படும் போது என்ன ஆகுறது? பக்தி மனதில் வேற எதுவும் இல்லாத நிலை, அன்னபிலாஷித சூன்யம். அந்த நிலை அடையும் போது இறைவன் திருநாட்டுக்கு ஒருவன் செல்ல முடியும். அது இல்லாமல் பக்தி தொன்று பூரணமாகாத நிலை வரைக்கும் அவன் பகவானின் திருநாட்டுக்கு செல்ல இயலாது அப்படின்ட்டு நம்ம கிளியரா பார்ப்போம். என்னில் நுழைகிறான் யாரு? அருவாதிகள் என்ன சொல்றாங்க? பகவானில் நுழைந்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது. எப்படி அந்த மாதிரி நிலையில என்ன ஆகும்னா, ஒரு ஜடம் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அதனால மீண்டும் வீழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ பகவானுடைய பூர்ணமான நிலையை ஒரு காலம் மாயாவதிகள் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவர்களுடைய பிலாசபியே தவறு. பகவானை பூர்ணமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பகவான் ஏதாவது அந்த 5 ரசத்துல ஏதாச்சும் ஒரு ரசத்துல அவரோட ஒரு உறவு இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு மெட்டீரியல் திங்கோட எவ்வளவு நாளைக்கு நம்ம ஒரு பற்று இருக்க முடியும் இல்லையா? ஒரு புது மொபைல் வாங்கின, ஒரு ஐபோன் கிடைச்சா 10 நாளைக்கு வச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அது வேற அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா? மீண்டும் கீழே விட வேண்டியதுதான். ஸோ பகவானுடைய திருநாட்டுக்கு நம்ம நுழைய வேண்டும் என்றால் பூர்ணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டால் நாம் செல்ல முடியும். கிருஷ்ணரை புரிந்து கொள்ள அவர் திருநாட்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். பார்த்தீங்க இல்ல, பல விதமான லீலைகள். அவர் லீலைகள்னால நமக்கு அவருடைய குளோரிஸ் நமக்கு புரிகிறது. அவருடைய திருநாட்டுக்கு செல்றதுக்கு நமக்கு அது தூண்டி விடுகிறது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம செல்ல வேண்டும் என்பதை நமக்கு ஒவ்வொரு லீலையிலும் அவர்களுடைய கூட இருக்க சகிகளா இருக்கட்டும், இல்ல கோபிகளா இருக்கட்டும், இல்ல இந்த கவ்ஹர்ட் பாய்ஸ், இல்ல கோபகராக இருக்கட்டும், அவர்கள் எப்படி செயலாற்றினார்கள் என்று தெரிந்து கொண்டு நம்மளும் அதே நிலையை பின்பற்ற வேண்டும். எப்படி என்றால் வேற ஒன்றும் இல்லை, சிம்பிளா
அன்னபிலாஷித சூன்யம். பகவானை தவிர வேறு எதுவும் மனதில் நினைக்காமல் பகவானுக்கு சேவை செய்து பகவானை நாம் அடையறதுக்கு நாம் முற்பட வேண்டும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தூய பக்தர் வழிகாட்டில் இதுக்கு முக்கியம் என்ன? ஒரு குரு. அதுதான் நமக்கு இஸ்கான் வழியாக நமக்கு குருக்கள் இல்லையா? நம்ம ஷெல்டர் எடுத்து நமக்கு தீட்சை கிடைக்கும் போது நமக்கு ஒரு குரு நமக்கு வழிகாட்டுகின்றார். 10 தொண்டில் மட்டுமே கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்பதை எப்பொழுதும் நினைவு கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 56 யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்க மாதாஜி. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்வ்யபாஷ்டயः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கிளியரா கிருஷ்ணர் இதெல்லாம் சொல்றாரு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதே மாதிரி வெர்டிக் இல்லையா? அவர் கிளியரா சொல்றாரு என்னெல்லாம் செய்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ். எப்படி அவருடைய தூய பக்தன் என்ன நடக்குது? அவருக்கு கிருஷ்ணனுடைய பாதுகாப்புல இருக்கிறார். அவர் என் பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால். தூய பக்தனுக்கு கிருஷ்ணருடைய மெர்சி எப்பவும் இருக்கும். நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். எட்டர்னல் பிளிஸ் இருக்கிற இடம் இல்லையா? நிரந்தரமான நிலையில் இருக்கக்கூடிய இடம், நித்தியமான ஆனந்தம் எப்பொழுதும் அனுபவிக்கக்கூடிய இடம். இது கோலோகம். ஸோ பகவானை நம்ம எப்படி பகவானுக்கு வேண்டிய செயல்கள் நாம் ஈடுபட்டு இருந்தால், பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருந்தால் என்னாவும் நமக்கு அந்த தூய பக்தனுடைய நிலையை நாம் அடையப்பட்டால் பகவான் எப்பொழுதும் நம்மளை காப்பாற்றுவார். அவருடைய கருணை நமக்கு எப்பொழுதும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவருடைய கருணையும் நமக்கு அவருடைய பாதுகாப்பும் கிடைக்கும் போது என்ன ஆகுது? நம்ம பாவ செயல்கள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று பகவானுடைய திருநாட்டுக்கு நாம் செல்லக்கூடிய விசா நமக்கு கிடைக்கும். ஸோ அங்க பகவான் திருநாட்டுக்கு செல்லும் பொழுது என்ன? பிறப்பிறப்பு என்பது இந்த பிடியிலிருந்து விடுபட்டு நித்தியமான ஆனந்தம் இருக்கக்கூடிய நிலையில் நாம் சென்றடைவோம் அப்படின்ட்டு நம்ம பகவானை எடுத்து கூறுகிறார். அதற்கு என்ன நம்ம முக்கியம்? பக்தி தொண்டு, பகவானுக்கு சேவை செய்தால். அப்படி செய்தா அவருடைய பாதுகாப்புல இருப்போம். அவருடைய கருணை நமக்கு எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அதுதான் சரியா. மத்விய பாஷ்ய அப்படின்னு என்ன? எனது பாதுகாப்பின் கீழ். ரொம்ப கிளியரா சொல்லிடுறாரு அவரு. அத்தாரிட்டேட்டிவா சொல்றாரு, என் பாதுகாப்பின் கீழ் என் பக்தன் எப்பொழுதும் இருப்பான் அப்படின்ட்டு. நான் எனது பக்தனை எல்லாவித விளைவிலிருந்து பாதுகாக்கிறேன். பகவான் சொல்றாரு, எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் சதா சர்வ காலம் 24 மணி நேரமும் பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளார். எப்பொழுதும் எனது பாதுகாப்பின் கீழ் அவனை பாதுகாப்பேன்றார். பாதுகாப்பு என்பது பரமபுருஷ பகவான் அல்லது அவரது பிரதிநிதியின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுவதால் கிடைக்கக்கூடியது. தனியா நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதுக்கு பதிலா அவருடைய பிரதிநிதி யாரு? குருக்கள். அது மாதிரி பிரபுபாதோடைய புக்ஸ், வேதங்கள், இதெல்லாம் அவருடைய பிரதிநிதி தான். ஆனால் நமக்கு ஒரு குருவின் வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம். பகவானை சென்றடைய ஒரு குருவின் வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம். கிருஷ்ணலோகத்தை அடைய யாரு? குரு. உன்னத பக்தன் ஆனவர் கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். மாறாத நித்தியமான அழிவற்ற மற்றும் முழு ஞானம் உள்ள உன்னதமான இடம் எது? கோலோகம். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. ஏன்னா கோலோகத்துக்கு சென்றால் காலம் என்பது இரலவெண்ட் ஆயிடும். காலம் ஸ்டாப் ஆயிடும். காலம் இல்லை, நித்தியமானது, நிரந்தரமானது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷ பகவான் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுக்கலாம். கோலோகத்துக்கு சென்று அதே மாதிரி. ஸோ அங்க செல்லுறதுக்கு முன்னாடி அவனுடைய நிலை, தூய பக்தனா இருக்கும்போது அவன் நிலை என்ன? இதில் கூறப்பட்டுள்ளதுதான். நிரந்தரமாக அவன் வேற எதுவுமே நினைக்காம அவன் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷ பகவான் வழிகாட்டுதல் கீழ் இருக்கிறான். அந்த மாதிரி செயல்கள் தான் ஈடுபடுவார்கள். நம்ம கோசாமிகள் இதெல்லாம் பார்த்துருக்கோம். பிரபுபாதர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பகவானையே நினைத்து கொண்டு பகவானுக்கு விருத்தான செயல்களை செய்திருந்தார்கள்.
857 படிங்க. அது படிக்கட்டுமா பிரபுஜி? வேற யாரும் படிக்க பார்க்கலாம் பிரபு. வேற யாரும் படிக்க பார்த்து யாரும் படிக்கலன்னு நீங்க அதான் படிங்க. பார்த்தேன். ஓகே ஓகே. ஷூர். வேற யாரும் படிக்கிறீங்க? வேற யாரும் படிக்கலன்னா பிரபுஜி படிக்கட்டும். படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. இந்துமதி மாதாஜி படிங்க. चेतसा सर्वकर्माणि मयि सन्न्यस मत्परः புத்தியோகம் உபாஸ்ரித்ய மச்சித்த சததம் பவ. எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்போதும் செயல்படுவாயாக. இத்தகைய பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்பொழுதும் செயல்படுவது. திருப்பி வலியுறுத்துறாரு. எல்லா செயல்களும் என்னையே சார்ந்து. ஸோ செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பகவானே சார்ந்து இருக்க வேண்டும். நீ அப்படி செய்தால் என்ன பகவான் என்ன கேரண்டி கொடுக்கிறாரு? எனது பாதுகாப்பின் கீழ் எப்பொழுதும் இருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்பொழுதும் செயல்படுவாயாக. வெரி கிளியர் டைரக்ஷன், டவுட்டே இல்லை. பாருங்க எவ்வளவு கிளியரா சொல்ற. 18.57 ரொம்ப கிளியரா சொல்லிடுற பகவான். எல்லா செயலும் நீ என்னையே சார்ந்து செய்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டார். இதற்கு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. அதனால என்ன பண்ணணும்? நீ பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ, ஆல்வேஸ் டூ திங்ஸ் which are going to give happiness to me. So அது எப்படி? நம்ம வேதங்கள் கூறப்பட்டுள்ள செயல்களில் ஈடுபட வேண்டும். பகவானுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் அது. அக்கர்ம நிலையில் நாம் செயல்பட வேண்டும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? எல்லாம் பகவானால் தான் நடக்கிறது. நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவானுடைய வழிகாட்டுதல் தான் நடக்கிறது. எல்லா காரியத்துக்கும் காரணம் அவர் தான் அப்படின்னு நினைச்சு எல்லாமே பகவான் நம் மனதில் நிறைந்திருக்கும் பொழுது நாம் அந்த நிலையில் பக்தி தொண்டில் நம்ம இருக்கும் பொழுது அந்த நிலையில் ஆழ்ந்திருப்போம். அந்த மாதிரி ஆழ்ந்த நிலையில் நாம் இருக்கும்போது பகவான் அவருடைய பாதுகாப்பில் நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படின்ட்டு மீண்டும் வலியுறுத்துகிறார். எல்லா செயல்களும் என்னையை சார்ந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் ஆணையை பின்பற்றி என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்திரு அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக குருவின் ஆணையும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பகவானை சென்றடையறதுக்கு ஆன்மீக குரு கண்டிப்பாக நமக்கு தேவை. அவருடைய வழிகாட்டல் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனாலதான் நம்ம ஒரு ஷெல்டர் எடுத்து ஒரு குரு நம்ம குருவின் அவருடைய வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். அவர் கூறுகின்ற அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். இரண்டாவது பிரபுபாதர், அவரு தான் நமக்கு பிரபுபாதர் நமக்கு அளித்துள்ள இந்த அவருடைய புக்ஸ் இருக்கு இல்லையா, அது படிக்கும்போது அவர் நமக்கு அளிக்கக்கூடிய இந்த குருஸ்தானத்தில் நமக்கு அளித்துள்ள காரியம்தான் அது. ஸோ அந்த அவருடைய புக்ஸ் படிக்கும்போது பிரபுபாதர் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார் இல்லையா. ஸோ தட் இஸ் நமக்கு இப்போ ஷெல்டர் எடுத்தாலும் பிரபுபாதருடைய புக்ஸும் அதே மாதிரி வியாசர் நமக்கு அளித்துள்ள ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் படிக்கும்போது நாம் உணர்வில் நம்ம பியூரிஃபை ஆகிய நாம் பகவானை சென்றடைய முடியும். அப்போதான் பகவானே நம்ம முழு பற்று நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த கடமையை செய்ய கிருஷ்ணரால் நியமிக்கப்பட்டுள்ளேன். கிளியரா நம்ம எது செய்தாலும் இந்த கடமையை செய்ய கிருஷ்ணரால் நான் நியமிக்கப்பட்டுள்ளேன் அப்படின்னு மனசுல அந்த மனநிலை நமக்கு என்று நினைத்து கொண்டு செயல்படும் போது ஒருவன் இயல்பாகவே கிருஷ்ணரை நியமிக்கிறார். நம்ம எது செய்தாலும் இந்த செயலை செய்ய கிருஷ்ணர் என்னை நியமித்துள்ளார் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் உணர்வு வந்துடும் நமக்கு. இது பக்குவமான கிருஷ்ண உணர்வாகும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு டைம் 2:20 ஆக்சுவலி 9:20. ஓகே, நம்ம வேணா இன்னைக்கு இந்த இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். நம்ம 58ல இருந்து நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்க்கலாம். நெக்ஸ்ட் செஷன் ஓகே, சாட்டர்டே சண்டேல நம்ம முடிக்க பார்க்கலாம். 20 ஸ்லோகம் இருக்குதுல. அதுக்குள்ள என்ன சஜஸ்ட் பண்றேன்னா எல்லாரும் அந்த குவிசஸ் எல்லாம் முடிச்சிருங்க. ஓகே, அது ரொம்ப முக்கியம்.
குவிஸ் எல்லாம் முடிக்கணும் எல்லாரும். அப்போ முடிச்சாதான் நமக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் வரும் இல்லையா? அது முடிச்சு நீங்க வந்து உடனே லெவல் 3 ஆரம்பிச்சிடலாம். லெவல் 3 போட்டுனா ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய ப்ரோக்ரஸ் ஆனது கிடையாது. நீங்க முடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அதுக்கு அடுத்த வாரமே வந்து லெவல் 3 கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு மாதாஜி கிட்ட கேட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ள நீங்க இந்த குவிசஸ் எல்லாம் முடிச்சிருங்க. அது குவிசஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா பத்மராஜன் மாதாஜியோ இல்லை எங்கிட்டயோ நீங்க கேட்கலாம். ஸோ இல்லை அது முடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட் தேவைன்னா அடுத்த பக்தி விக்ஷா என்னைக்கு மாதாஜி சொல்லுவாங்க, நெக்ஸ்ட் மண்டே டியூஸ்டே இல்லை மாதாஜி அந்த நாள் நீங்க வந்து பக்தி விக்ஷால எல்லாரும் நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் நீங்களே பண்ணலாம். அது பண்ணும்போது டவுட் இருந்தா நீங்க டிஸ்கஸ் பண்ணி நீங்க அந்த கொஸ்டின்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ தயவு செய்து குவிஸ் எல்லாம் முடிங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் சண்டேக்குள்ள நம்ம இது முடிச்சிடலாம். 18 சாப்டர் நம்ம கம்ப்ளீட்டா முடிச்சிடலாம். ஓகே, தேங்க்யூ வெரி மச். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த இது முக்கியம். அடுத்த கீர்த்தன் நீங்க வந்து படிச்சுட்டு வாங்க எல்லாரும். அட்லீஸ்ட் 2 கீர்த்தன்ஸ். அப்போ இன்னும் 2 நாள் இருக்கு, அட்லீஸ்ட் 4 கீர்த்தன் கேட்கலாம் எல்லாருக்கிட்ட இருந்தும். ஓகே, ஸோ எல்லாரும் சாண்ட் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா இருக்கீங்கன்னு பிரபுஜி. நினைக்கிறேன்.